ஹலோ கைஸ், யூ பேக் டு GT16 கேமிங். இந்த வீடியோவில் நம்ம என்ன பண்ண ஒரு ஷார்ட்டாக ஒரு வீடியோ முடிச்சிடலாம். ஒரே ஒரு ஈவெண்ட் பற்றி தான் சொல்ல போகிறேன். ஏன்னா நிறைய ஈவெண்ட் பற்றி எனக்கு தெரியாது அவ்வளோக்கா. இப்போ கன்ஃபார்ம் கிடச்ச ஈவெண்ட்னால தான் இந்த வீடியோ போடுறேன். இதில் வந்து நம்ம ஓல்டு ஷார்ட் ஸ்கின் ரிட்டர்ன் வருது. அது கன்ஃபார்ம் விண்டர்லேண்டுக்காக ஒரு இது வராங்க. 9 கன்ஃபார்ம் வருது. அந்த போஸ்ட்டு காட்டுற பாருங்க, இந்த போஸ்ட்டு தான். இதில் அந்த எல்லா பிளாக் டிஷர்ட்டு இதெல்லாம் இப்போ ரிட்டர்ன் வருதுன்னு நினைக்காதீங்க. இதில் பிளாக் ஷார்ட் ஸ்கின் மட்டும் கன்ஃபார்ம் கைஸ். ஆனால் இந்த பிளாக் டிஷர்ட்டு இதெல்லாம் ஒரு 90% இந்த மாதிரி தான் வாய்ப்பு இருக்குது. இருக்கிற பண்டலு இதெல்லாம் கொஞ்சம் வர சேஞ்சஸ் பண்ணி கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருப்பாங்க. ஆனால் கண்டிப்பாக இது ரிட்டர்ன் வருது கைஸ். மறக்காமல் ஜிம் எல்லோரும் எடுத்து சேர்த்து வச்சுக்கோங்க, இல்லைனா இதாகிடும். இது யார் யார் எடுப்பீங்கன்னு மறக்காமல் இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரி, ஓகே கைஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ். வரேன், திரும்ப வரேன்.